ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு பெல் சவுண்ட் சேனல். கண்டிப்பாக நம்ம எல்லாருமே பறவைகளுடைய கூடுகளை பார்த்துருப்போம். ஆல்மோஸ்ட் எல்லா பறவைகளுமே பார்த்திங்கன்னா கூடு கட்டும் திறன் கொண்டதாக இருக்கும். பட் ஒரு சில பறவைகள் பார்த்திங்கன்னா மனிதர்கள் பார்த்து வியந்து போகும் அளவிற்கு தன் கூட்டை மிகவும் அழகாகவும் அற்புதமாகவும் கட்டி கொள்ளும் திறன் கொண்டதாக இருக்கும். அப்படிப்பட்ட 5 பறவைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்பர் 5, பயோவீவர். பயோவீவர் தன் கூட்டை பயிர்களின் இலை, நரம்புகள் மற்றும் நார்களை பயன்படுத்தி மரங்களில் கூடுகள் தொங்குவது போல் கட்டிக்கொள்ளும் திறன் கொண்டதாக இருக்கும். இந்த வகையான பறவைகள் கூட்டை கட்டிக்கொள்ள 20 முதல் 25 நாட்கள் எடுத்துக்கொள்ளும். எவ்வளவுதான் மழை பெஞ்சாலும் ஒரு சொட்டு டிராப் கூட உள்ளே போகாத அளவுக்கு கூட்டை கட்டிக்கொள்ளும் திறன் கொண்டதாக இருக்குமாம். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த பறவை தன் துணை இறந்து விட்டால் மற்றொன்றும் இறந்து விடுமாம். என்ன ஒரு லவ் பார்த்தீங்களா? நம்பர் 4, ஓவன் பேர்ட். கண்டிப்பாக இந்த பறவையை ஒரு ஆர்கிடெக்சர்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இந்த பறவை எவ்வளவு தான் மழை பெஞ்சாலும் தண்ணி உள்ளே போகாத முடியும் ரவுண்ட் ஷேப்பில் களிமண்ணை பயன்படுத்தி 2 அறைகளை கொண்டு மனிதர்கள் எப்படி வீடு கட்டுவாங்களோ அப்படி மிகவும் அழகாக கட்டி கொள்ளும் திறன் கொண்டதாக இருக்கும். நம்பர் 3, ஓரபெண்டலா ஹாரம். இந்த பறவையும் பார்த்தீங்கன்னாக்கா பயோவீவர் மாதிரி பயிர்களின் இலை, நரம்புகள் மற்றும் நார்களை பயன்படுத்தி மரங்களில் கூடுகள் தொங்குவது போல தாங்க கூட்டை அமைத்து கொள்ளும். பட் என்னன்னா இந்த பறவை ஆண் பறவை எப்பவும் கூட்டுக்குள்ளே போகாது, பெண் பறவை மட்டும்தான் கூட்டுக்குள்ளே இருக்கும். பெண் பறவைக்கு பாதுகாப்பாக ஆண் பறவை எப்பவும் கூட்டின் அருகிலேயே இருக்குமாம். நம்பர் 2, ஹம்மிங் பேர்ட். ஹம்மிங் பேர்டு பார்த்திங்கனாக்கா அது எவ்வளவு சிறிதாக இருக்கோ அதே அளவிற்கு மிகவும் சிறிய கொண்ட பஞ்சியை பயன்படுத்தி மரத்தினுடைய கிளைகள் என்ன கலரில் இருக்கோ அதே கலர்லேயே கட்டி கொள்ளும் திறன் கொண்டதாக இருக்கும். ஹம்மிங் பேர்டு பார்த்திங்கனாக்கா பெரும்பாலும் பூவில் உள்ள தேனை உறிஞ்சி உயிர் வாழக்கூடியது. 3 முதல் 5 ஆண்டுகள் மட்டுமே உயிர் வாழும். இந்த ஹம்மிங் பேர்டு பார்த்திங்கனாக்கா மோஸ்ட்லி எங்கே இருக்குனாக்கா வட மற்றும் தென் அமெரிக்காவில் மட்டும்தான் இந்த ஹம்மிங் பேர்டு அதிக அளவில் காணப்படுதுன்னு சொல்லப்படுது. நம்பர் 1, உட்பேக்கர். இந்த உட்பேக்கர் பறவைகள் பெரும்பாலும் அடர்ந்த காடு மற்றும் மலைப்பகுதிகளில் அதிக அளவில் காணப்படும். மிகவும் கூர்மையான வலுவான அலகுகளை கொண்டு செத்துப்போன மரங்களில் துளையிட்டு அதில் கூட்டை அமைத்து கொள்ளும் திறன் கொண்டதாக இருக்கும். ஒரு நாளைக்கு சுமார் 8000 முதல் 12000 முறை மரத்தை தன் அலகால் தட்டி தட்டி ஒலி எழுப்பும். அது மட்டும் இல்லைங்க, குறிப்பாக இனப்பெருக்க காலங்களில் தன் இணையை ஈர்ப்பதற்காக இவ்வாறு தட்டி ஒலி எழுப்புமாம். இந்த 5 பறவைகளினுடைய கூடுகளில் உங்களுக்கு எந்த பறவையின் கூடு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அதோடு லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள்.